உங்களுக்கு இருமல் இருந்தால் என்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது? இருமல், சளி, தும்மல் பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த உணவுகளை கட்டாயம் தவிர்க்கவும். ஏனெனில் இது போன்ற உணவுகளை சாப்பிடுவது உங்கள் சளி, இருமல் பிரச்சனையை இன்னும் மோசமாக்கும். சாதம் அதிகம் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவற்றை மென்று சாப்பிடும் போது தொண்டையில் வலி ஏற்படும். அதேபோல் அதிகம் காரம் சேர்க்கப்படும் உணவுகளை சாப்பிடாதீர்கள். உங்களுக்கு இருமல் இருந்தால் டீ அல்லது காபி குடிக்கவே கூடாது. இருமல், சளி இருக்கும்போது சர்க்கரை சாப்பிடுவது தவறாகும். இது தொண்டையில் வீக்கத்தை அதிகரிக்கும். இருமல் இருக்கும் சமயத்தில் இனிப்பு உணவுகள் அறவே கூடாது.